கண்ணியமானவர்களே, கிதாபு ஸலாத் தொழுகையுடைய பாடத்தை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். முஆவியத் பின் ஹக்கம் என்று சொல்லக்கூடியவர்கள் சஹாபி அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், பைனா அன உஸல்லி மஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து தொழுதேன். இதன் அத்தஷ ரஜுலும் மினல் கௌம், பின்னால் நின்று தொழுகிறவர்கள் ஒருவர் தும்மினார். அப்படி தும்மக்கூடிய சமயத்தில் ஃபகுல்து யர்ஹமுக்கல்லாஹ் என்று நான் சொன்னேன். தும்முனதுக்கு பதில் சொல்லணும்ல, தொழுகை நடக்குது, ரசூலுல்லாஹ் தொழு வைக்கிறாங்க, நாங்கெல்லாம் நின்று தொழுகிறோம், ஒரு ஆள் தும்புறாரு. அச்சின் தும்மினோன்னு நான் எல்லாரும் எல்லா சமயங்களிலும் பதில் சொல்வதை போல யர்ஹமுக்கல்லாஹ் என்று தும்மியவருக்கு நான் பதில் சொன்னேன். ஃபரமானியல் கௌமு பி அப்சாரிஹிம், தொழுதவங்களாம் எல்லாரும் ஒரு மாதிரியா என்னை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் ஒரு மாதிரியா என்னை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபகுல்து வஸ்குல் உம்மியாஹு, என்னுடைய தாய் அழைத்து போகட்டும், நாசமாகட்டும், ஏன் இப்படி பார்க்குறீங்க? மா ஷஅனுக்கும் தந்துரூன இலைய, ஏன்பா இப்படி பார்க்குறீங்க? நான் என்ன செஞ்சிட்ட தொழுகையில இறந்துமுல்லா தானே சொன்னேன், ஒரு துவாவை தானே செஞ்சேன், நான் அல்லாஹ் உனக்கு அருள் செய்யட்டும் என்று தானே சொன்னேன், என்னையே இப்படி பார்க்குறீங்க அப்படின்லாம் இவர் புலம்புறார். எதிரிபூன பி ஐதீகம், நான் இப்படி நான் எதையோ சொல்ல ஆரம்பித்தவுடன் எதிரிபூன பி ஐதீகம், எல்லோரும் என்ன பண்ணாங்க, தொடையில் இப்படி தட்டினாங்க, தொடையில தட்டினாங்க. இப்படி தொடையில் தட்டியவுடன் ஃபலம்மா ராய்துஹும் யஸ்மித்தூனி, நான் விளங்கி கொண்டேன் எல்லாரும் என்னை அமைதியா இருக்க சொல்றாங்க. தொழுகையில ஒரு பேசிட்டு இருக்கிறாரு, சொன்னாரு, என்னப்பா ஆயிடுச்சு, இனியாப்பா இப்படி இது பண்றீங்க, ஒரு மாதிரியா பாக்குறீங்க, இதெல்லாம் தொழுகையில பேசுறாரு. மற்றும் தொழுது கொண்டு இருக்கவங்களும் பதில் பேச முடியாத, அதனால இப்படி தட்டுறாங்க, அமைதியாக. நான் விளங்கி கொண்டேன் என்னை அமைதிப்படுத்த சொல்றாங்க அப்படின்னு சொல்லி. லாக்கின்னி சக்கத்த, நான் அமைதியான. ஃபலம்மா ஸல்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை நிறைவு செய்தார். நிறைவு செய்து ஃபஅபி வ உம்மி, என்னுடைய தாயும் என்னுடைய தந்தையும் யா ரசூலுல்லாஹ் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்று நான் சொன்னேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவுமே சொல்லல. தொழுகை முடிந்தவுடன் ரசூலுல்லாஹ் என்னும் எதுவுமே சொல்லல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காட்சியை பார்த்து நான் சொன்னேன், அபி உம்மி யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லி, மா ரஅய்து முஅல்லிமன் கப்லஹு வலா பஅதஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு செய்த அந்த உபதேசம் இருக்கிறது அல்லவா, அந்த உபதேசம் அப்படி ஒரு உபதேசியை, நல்ல ஆசிரியரை அதற்கு முன்பும் பார்த்ததில்லை, அதற்கு பின்பும் பார்த்ததில்லை. நான் எதையோ செஞ்சிட்டேன் அப்படிங்கிற, தவறு செய்து விட்டேன் என்பது எனக்கு தெரிகிறது. எல்லாரும் முறைக்கிறாங்க, ஒரு மாதிரியா பார்க்கிறாங்க, ஆனால் ஒரு மாதிரியா அந்த காட்சிகள் எல்லாம் எனக்கு ஏதோ செஞ்சதா தெரியுது. ஆனால் ரசூலுல்லாஹ் தொழுகை முடிஞ்சோன்னு எனக்கு செய்த உபதேசம், அவர்கள் அவ்வளவு சிறந்த ஆசிரியராக, அதுக்கு முன்பும் பார்த்ததில்லை பின்பும் பார்த்ததில்லை, அப்படி ஒரு ஆசிரியராக எனக்கு விளக்கம் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சஹாபி தொடர்ந்து சொல்றாங்க, ஃபவல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையாக, மா கரஹனி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை எந்த விதமான வார்த்தைகளை சொல்லியும் கண்டிக்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை வலா தரபனி, என்னை அடிக்கல, வலா சத்தமனி, என்னை திட்டல, அடிக்கல, என்னை கடுமையான தண்டனையும் கொடுக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன ஹாதிஹி ஸலாஹ், ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இது தொழுகைப்பா, இது என்ன தொழுகை, இது லா யஸ்திஹு ஃபீஹா ஷைஉன் மின் கலாமின் நாஸ், இதுல மக்களுக்கு மத்தியில் பேசக்கூடியதெல்லாம் தொழுகையில் இருக்கக்கூடாதுப்பா.
மக்களுக்கு மத்தியில் பேசக்கூடிய பேச்சுகள் எல்லாம் இந்த தொழுகையில் இருக்கக்கூடாது. இன்னமாகிய தஸ்பீஹ் வ தக்பீர் வ கிராஅத்துல் குர்ஆன் என்னதான் இருக்கணும்? தஸ்பீஹ் இருக்கலாம், தக்பீர் இருக்கலாம், வ கிராஅத்துல் குர்ஆன் குர்ஆன் ஓதுதல் இருக்கலாம் தொழுகையில். இதுதான் தொழுகையில் இருக்கணும். மக்கள் பேசக்கூடிய புழக்கத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் என்ன பண்ணக்கூடாது? தொழுகையில் இருக்கக்கூடாதுப்பா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னைய திட்டல, என்னை அடிக்கல, எதுவுமே செய்யல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லி அவர் ஆச்சரியமாகும் ரசூலுல்லாஹ்வுடைய குணத்தை பற்றியும் சொல்லுகிறார். இப்படி தொழுகை என்பது தொழுகைக்குள்ளான விஷயங்களை மட்டும்தான் நடக்க வேண்டும், தவிர தொழுகை அல்லாத வெளிப்பேச்சுகளோ அல்லது நமக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய நடைமுறை செயல்களோ எனப்படக்கூடாது, தொழுகையில் இருக்கக்கூடாது. இரஹமுக்குல்லாஹ் என்பது துவா செய்கிறது தானே. அப்படின்னா அவர் தும்மனும் அது தொழுகையில் உள்ள வெளி செயல். அது தும்புதல் அப்படிங்கிறது அது இயற்கையா நடக்கும், தொழுகையில் நடந்து போச்சு. அதுக்கு சொல்லலாமா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாமா எனக்கு தேவையில்லை. தொழுகையில் அது தேவையில்லை. தும்முனா தும்பு இயற்கையா வரக்கூடியது, அது வந்துருச்சுன்னா தொழுகை அல்லாத நேரங்களில் சொல்லிக்க வேண்டாம். வேணும்னா என்ன பண்ணா சலாம் சொல்லி முடித்த பிறகு என்ன பண்ணிக்கலாம்? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கலாம். ஆனா தொழுகையில் வெளி செயல்கள் எதுவும் இருக்கக்கூடாது என்பதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடம். வல்லல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு